கல்வி. ஹலோ ஸ்டோரி லவர்ஸ், கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு புது ஃபன் ஃபேக்ட் கற்றுக்கலாமா? உங்களுக்கு தெரியுமா, முதலையால் அதோட நாக்கை வெளியில் நீட்ட முடியாதான். சரி, இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு அழகான ஊருக்கு நடுவில் அம்மு துணி தைச்சு தன்னோட வாழ்க்கையை ஓட்டிகிட்டு வந்தது. அதோட வீட்டு பக்கத்துலேயே காக்குவும் காகினியும் துணி தைச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. 2 பேருக்கும் ரொம்ப துணி ஆர்டர் வரலனாலும் கொஞ்சம் வந்துட்டு இருந்தது. அம்மு குருவி தனக்கு கொஞ்சம் ட்ரெஸ்ஸு வந்தாலும் அதை ரொம்ப சிறப்பாகவும் அழகாகவும் தைச்சி கொடுத்தது. ஆனால் காக்கும் காகினியும் தனக்கு ஒரு ட்ரெஸ்ஸு ஆர்டர் வந்தாலும் ரொம்ப அதிக விலைக்கு சொல்லி தைச்சாங்க. காகினி அக்கா, நல்லா அழகாக தைச்சி கொடுங்க. என்னோட ஸ்கூலில் இருக்க 25 பேர்த்துக்கும் டான்ஸுக்கு ட்ரெஸ்ஸு வேணும். நான் ஏன் உங்கள்கிட்ட கொடுக்குறேன்னு தெரியும்ல. அம்மூட்ட கொடுக்காததுக்கு காரணமும் அதுதான் தெரியும்ல. நீங்கள் 2 பேராக இருக்கீங்க, தைச்சி சீக்கிரம் கொடுப்பீங்கன்னு தான். அதனால் கரெக்டாக கொடுத்துருங்க. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத சோனாக்கிளியே, நாங்கள் கண்டிப்பாக கொடுத்துருவோம். நாங்கள் அதுக்கு தான் எக்ஸ்ட்ரா காசு கேட்டிருக்கோம். நீ கரெக்டாக காசு கொடுத்தீங்கன்னா உனக்கு கரெக்டாக ட்ரெஸ்ஸு வந்துடும். நாங்கள் அதெல்லாம் டைமுக்கு கொடுத்துருவோம், நீ ஒன்றும் கவலைப்படாத. இது மாதிரி யாருக்கெல்லாம் ட்ரெஸ்ஸு ரொம்ப சீக்கிரமாக வேணுமோ அவங்க எல்லாரும் காக்கூட்டையும் காகினிக்கிட்டேயும் போனாங்க. காக்குவும் காகினியும் அதிக விலையில் வாங்கி தைச்சி கொடுத்தாங்க. ஆனால் அம்மு தனியாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுத்து செஞ்சாலும் ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுக்கும். அம்முக்கா, போன வருஷம் என்னோட குழந்தைக்கு பிறந்த நாளுக்கு ட்ரெஸ்ஸு கொடுத்தீங்கல்ல, ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி இந்த டைமும் தைச்சி கொடுங்க. நான் உங்கள்கிட்ட வந்து கொடுக்குறதுக்கு இதுதான் ரீசன். நீங்கள் ரொம்ப அழகாக தைச்சி கொடுப்பீங்க. கண்டிப்பாக நான் செஞ்சு தரேன், நீங்கள் போயிட்டு வாங்க. இந்த மாதிரியே ஒரு சில நாட்கள் போயிட்டு இருந்தது. அப்போ கிறிஸ்மஸ் டைம் வந்தது. ஊர் ஃபுல்லாக நிறைய பேர் ஆர்டர் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ அம்முக்கு ஒரு ரொம்ப பெரிய ஆர்டர் வந்தது. அம்மு குருவி, இந்த டைமு எங்களோட சர்ச்சில் ரொம்ப பெருசாக நாங்கள் விழாவை கொண்டாட போகிறோம். அதனால் எல்லோரும் இந்த டைமு ஒரே மாதிரியே ட்ரெஸ்ஸு போட்டுக்கலான்னு இருக்கோம். அதனால தான் நான் உன்கிட்ட வந்து கொடுக்குறேன். நல்லா அழகாக தைச்சி கொடுத்துரு. மொத்தம் 50 ட்ரெஸ்ஸு. இதை மட்டும் நீ நல்லா பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த வருஷமும் நான் உன்கிட்டயே கொடுத்துருவேன். கண்டிப்பாக நான் செஞ்சு தரேன். அம்முக்கு ரொம்ப பெரிய ஆர்டர் வந்ததும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க சொன்ன மாதிரியே ட்ரெஸ்ஸு தைக்கிறதுக்காக துணி வாங்குறதுக்கு துணி கடைக்கு போச்சு. எனக்கு 100 மீட்டர் இந்த கலரில் கொடுங்க. அதே கடைக்கு காக்குவும் காகினியும் வந்திருந்தாங்க. என்னமோ 100 மீட்டருக்கு ட்ரெஸ் வாங்குற? ஆமாம், எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்தது, அதுதான் காக்கு காகினி. சரி, இப்போ எனக்கு நேரம் ஆச்சு, பேசுகிறது கூட நேரம் இல்லை, நிறையா வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். அம்மு குருவி இவ்வளோ துணியை வாங்குறத பார்த்த காகினிக்கு மனசு தாங்கவே இல்லை. அது வீட்டுக்கு வந்து இப்படி தனக்கு தானே பேசிக்கிச்சு. இந்த அம்மு குருவிக்கு இவ்வளோ பெரிய ஆர்டர் போதா? ஆஹாஹாஹா, அதை விட ரொம்ப அழகாக நான் தைப்பேன். இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணுமே. ஒரு பொட்டியை போய் பரிசாக கொடுப்போம். ஆனால் அந்த பொட்டியில் முள்ளை வச்சு தெரியாமல் கவர் பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி நினச்சது காகினி. தான் நினச்ச மாதிரியே ஒரு பொட்டியை எடுத்து அதுக்குள்ளாக்க முள்ளெல்லாம் உள்ளே வச்சு தெரியாத மாதிரி கவர் பண்ணி அதை கொண்டு போய் கொடுத்தது காகினி. அம்மு வாங்க காகினி ஆண்டி, அம்மா வெளியில் போயிருக்காங்க, நூல் தீந்துடுச்சுன்னு சொல்லி இப்போ தான் கிளம்புனாங்க. ஆஹா, இது நல்ல சமயமாக இருக்கும் போலேயே,
அப்படின்னு நினச்ச காகினி மின்ட்டு கிட்ட இப்படி சொல்லுச்சு. ஓ அப்படியா மின்ட்டு, பரவாயில்ல. நான் அம்முக்கு உனக்கும் ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன். எங்கள் அண்ணன் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. 2 பெரிய பொட்டி வாங்கி கொடுத்தாங்க. அதனால தான் நான் உனக்கு ஒன்று கொடுக்கலான்னு வந்தேன். உங்கள் அம்மா வேறு கடையில் பார்த்தேன்னா நிறைய துணி வாங்கிட்டு இருந்தாங்க. சரி, உங்களுக்கு இந்த பொட்டி உபயோகமாக இருக்குமேன்னு தான் கொடுக்க வந்தேன் மின்ட்டு. இதை பத்திரமா வச்சு அதுக்குள்ளாக்க எல்லா துணியையும் வைங்க. இல்லைன்னா உங்கள் அம்மா வந்தோடனே எல்லா துணியையும் கண்டிப்பாக இதில் வச்சுக்க சொல்ல என்ன? ஓகே ஆண்டி, தேங்க்யூ ஆண்டி. இந்த மாதிரி முள்ளிருந்த பெட்டியை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிச்சு காகினி. கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே அம்மு குருவி வந்தது. மின்ட்டு, என்ன பொட்டி இது? அம்மா அம்மா, இது காகினி ஆண்டி நமக்கு கிஃப்டாக கொடுத்த பெட்டி. மின்ட்டு, எத்தனை முறை சொல்லியிருக்கேன் நான், மற்றவங்க யார் என்ன கொடுத்தாலும் அம்மா பர்மிஷன் இல்லாமல் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நீ முதல்ல போய் இதை அவங்கள்ட்டே கொடுத்துட்டு வந்துடு. அம்மா இல்லைம்மா, கிஃப்டாக தான். சொல்கிறத கேளு, முதல்ல இதை போய் கொடுத்துட்டு வா. சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொட்டியை எடுத்துட்டு மின்ட்டு குருவி காகினி வீட்டுக்கு போச்சு. காகினி ஆண்டி, காகினி ஆண்டி. வா மின்ட்டு. காகினி ஆண்டி இல்லை, வெளியில் போயிருக்காங்க. காகினி ஆண்டி எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க அண்ணா அவங்களுக்கு பொட்டி கொடுத்தாங்களாம். அதை எங்களுக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. ஆனால் எங்கள் அம்மா இல்லாத சமயமாக நான் அந்த கிஃப்டை வாங்கிட்டேன். அதனால் எங்கள் அம்மா காகினி ஆண்டிகிட்டே இதை கொடுக்க சொன்னாங்க. எங்கள் அம்மா காகினி ஆண்டிக்கிட்ட பேசிக்கிறேன்னு சொன்னாங்க. சரி அங்கிள், நான் போயிட்டு வரேன். இந்த மாதிரி பெட்டியை காக்கு கிட்ட கொடுத்துட்டு மின்ட்டு குருவி கிளம்பிடுச்சு. எவ்வளோ அழகா இருக்கு பொட்டி. இவங்க அண்ணன் கொடுத்தாருன்னா அதை பத்திரமா வீட்டில் வச்சிருக்க வேண்டியது தானே. இந்த காயினி எப்படி யோசிச்சிருக்கு பாரு. இதை போய் அம்மு குருவிட்ட கொடுத்துருக்கு பாரு. நம்மக்கிட்டே இங்கே வீட்டில் இவ்வளோ துணி இருக்கு, இதை போய் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தாங்கிட்ட இருந்த துணியை எல்லாத்தையும் எடுத்து அந்த பொட்டிக்குள்ளே வச்சு நல்லா டைட்டாக மூடிடுச்சு காக்கு. வீட்டுக்கு வந்த காகினி காக்கு கிட்ட இப்படி சொல்லிச்சு. காக்கு காக்கு, உங்களுக்கு தெரியுமா இன்னைக்கு நான் என்ன பண்ணேன்னு? என்ன காகினி பண்ண? காக்கு, இந்த அம்மு குருவி கிட்ட போகிற எல்லா ஆர்டரும் இனிமேல் நமக்கு தான் வரப்போகுது. அதுவும் மெயினாக அதுக்கு கிடைச்சிருக்க பெரிய ஆர்டரு. அது எப்படி? நான் எங்கள் அண்ணன் ஒரு பொட்டி வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லி அதுக்கிட்ட உள்ள முள்ளெல்லாம் வச்சு நல்லா பேக் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கேன். ட்ரெஸ்ஸை மட்டும் அதுக்குள்ளே வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணால் போதும், நல்லா ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சிரும். அப்புறம் என்ன, ஆர்டர் நமக்கு தான். அச்சோ காயினி, இந்த பொட்டியான்னு பாரு. ஐயோ ஆமாங்க, இது எப்படி இங்கே வந்தது? அச்சோ, நீ மின்ட்டு கிட்ட போய் கொடுத்துட்டு வந்தியா? மின்ட்டு வந்துட்டு இங்கே அவங்க அம்மா வேணான்னு சொல்லி கொடுத்தாங்க, காகினி ஆண்டி கிட்ட பேசிக்கிறேன்னு சொன்னாங்கன்னு சொல்லிச்சு. நான் தான் ட்ரெஸ் எடுத்து உள்ளே வச்சுட்டேன். ஐயையோ, எல்லாம் ஆர்டருக்கு வந்த ட்ரெஸ் ஆச்சே காக்கு, ஓப்பன் பண்ணுங்க முதல்ல. ட்ரெஸ்ஸை எடுத்தா ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு போச்சு. ஐயோ காகினி, நீ போய் கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொன்னோன்னே நான் யோசிச்சிருக்கணும், நான் யோசிக்கலை. ஐயோ, இப்போ கிறிஸ்மஸுக்கு வந்த ஆர்டரும் இப்படி கிழிஞ்சு போச்சேங்க. என்ன பண்ணுறது? வேறு என்ன பண்ணுறது? நம்மளா புதுசாக துணி வாங்கி தைச்சி தான் கொடுக்கணும். இந்த மாதிரி மற்றவங்க உழைப்பை கெடுக்க நினச்ச காக்குக்கும் காகினிக்கும் அவங்க செஞ்சது அவங்களுக்கே திரும்ப நடந்துடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க? நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு கெட்டது நினச்சா கெட்டது தான் நடக்கும். தன் வினை தன்னை சுடும். சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னையும் என் கதையும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த கதையில் பார்க்குறேன். பாய் பாய்.